தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். Samsung Galaxy A series புதுசா இப்ப லான்ச் பண்ணிருக்காங்க. and ஒரு ஸ்பெஷல் பாக்ஸ் வந்திருக்கு. அந்த பாக்ஸ்ல என்ன இருக்குன்றத குயிக்கா காமிச்சிடுறேன். உள்ள நமக்கு Galaxy A56 ஸ்மார்ட் போனுடைய பாக்ஸ் இருக்கு. அதுக்குள்ள நமக்கு ஸ்மார்ட் போன் கொடுத்துருக்காங்க. டிசைனை பத்திலாம் அப்புறம் பேசலாம். புக்லெட்ஸ் இருக்கு, கேபிள் அண்ட் நமக்கு சிம் மெசேஜர் பின் கொடுத்துருக்காங்க. அவ்வளவுதாங்க, வேற எதுவுமே இல்லை. இப்போ மொபைலை பார்க்கலாம். அண்ட் இந்த Galaxy A56 கூடவே A36 லான்ச் பண்ணிருக்காங்க, A26 லான்ச் பண்ணிருக்காங்க. அதை பத்தி டீடைல்ஸ் அண்ட் பிரைசிங் எல்லாமே இங்க போடுறேன், இல்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ டிசைனை பத்தி சொல்லும் அப்படின்னா ஒரு ஸ்லீக்கான ஒரு ஸ்மார்ட் போனுங்க. இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா ஆஃப்டர் லாங் டைம் கொஞ்சமா சாம்சங் கிட்ட இருந்து ஒரு ஸ்லிம்மான ஒரு ஸ்மார்ட் போனை பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. அண்ட் நம்ம இந்த பிரஷ்ட் மெட்டல் ஃபீலிங் முதல்ல சைட்ல பார்த்தலாம். அந்த ஃப்ரேம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்தோம். ஸ்பெஷலி இந்த வால்யூம் ராக் கீ அண்ட் இந்த பவர் பட்டன் இருக்கக்கூடிய இடத்த பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எலிவேட் பண்ணி கொடுத்துருக்கிறது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. கையில ஹோல்ட் பண்றதுக்குமே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். கார்னர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கர்வாவே இருக்கு. அண்ட் இந்த கேமரா பம்பை பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஃபீல் வருதான்னு சொல்லுங்க. ஏன்னா அது கொஞ்சம் எலிவேட் பண்ணி அதுவுமே வந்து கொடுத்துருக்காங்க. சென்டர்ல ஒரு கேப் வேற இருக்கு. என்ன கேஸே போட்டாலும் டஸ்ட் எல்லாம் வக்காராம இருந்தா சரி. ஓவராலா பார்க்கும்போது A55 கம்பேர் பண்ணீங்கன்னா A56 உங்களுக்கு லைட் வெயிட்டாவும் இருக்கு, அட் த சேம் டைம் கொஞ்சம் தின்னராகவும் இருக்கு. அண்ட் இதில் IP67 ரேட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதை சொல்லும் போது இன்னொரு விஷயத்தை சொல்லிடுறேன். இந்த வீடியோ நம்ம சாம்சங் கூட சேர்ந்து கொலாபரேஷன் பண்ணிட்டு இருக்கோம். இது எந்த விதத்திலுமே ரிவ்யூ கிடையாது. சரி, பின்பக்கம் முன்பக்கம் ரெண்டு சைடுமே நமக்கு கார்னிங் உள்ள கிளாஸ் விக்டஸ் பிளஸ் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. போட்டுடலாமா? 1 2 பாருங்க, நான் ஒரு சைடில் போடுறேன், ரெண்டு சைடுமே. ஆக்சுவலி இது வரைக்கும் நம்ம கார்னிங் கிளாஸ் மேலேருந்து கீழே போடும்போது எப்பவுமே எதுவுமே ஆனது கிடையாது. பட் இந்த ஸ்க்ராட்ச் இந்த மாதிரி விஷயங்கள் லாங் டர்ம் யூசேஜில் கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் ஃப்ரண்ட்ல டிஸ்பிளே அப்படின்னு பார்க்கும்போது இந்த டிஸ்பிளே உங்களுக்கு பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அந்த டிஸ்பிளே 6.7 இன்ச்க்கான சூப்பர் AMOLED டிஸ்பிளே, ஃபுல் HD பிளஸ் ரெசல்யூஷன்ல 120 ஹெர்ட்ஸ்க்கான ரெஃப்ரெஷ் ரேட்ஸுமே வருது, 1200 நிட்ஸ்க்கான பிரைட்னஸுமே இருக்கு. இன்டோர்ல அவுட்டோர்ல எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. டைரக்ட் சன்லைட்லயுமே விசிபிலிட்டி நல்லா இருந்தது. அண்ட் HDR சப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ் ரெண்டுத்துலயுமே இருக்கு. சவுண்ட் குவாலிட்டி நல்லாவே இருக்குங்க. இப்பதான் கதையில முக்கியமான விஷயத்துக்கே வரும். இதுல Exynos 1580 அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ராசஸர் இருக்கு. AnTuTu பொறுத்த வரைக்கும் 9 லட்சத்துக்கு மேல ஸ்கோர் வருது. மத்த பெஞ்ச்மார்க் ஸ்கோர்ஸும் வந்து நீங்க பாக்குறீங்க. ஸ்டெபிலிட்டியுமே நல்லா தான் இருந்துச்சு. இன்ஃபேக்ட் அப்பயுமே நாங்க வந்து ஹீட் எவ்வளவு இருக்குன்னு செக் பண்ணும்போது 46 டிகிரி வரைக்கும் தான் போச்சு. அப்ப இது கேமிங் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா இது ஒரு கேமிங் போன் கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பட் மத்தபடி நீங்க கேஷுவலான கேம்ஸ் இல்ல மாடரேட் செட்டிங்ஸ்ல வச்சு கேம்ஸ் எல்லாம் விளையாடுறீங்கன்னா ஓரளவுக்கு விளையாட முடியும். ஜென்ஷன் இம்பாக்ட்லாம் வந்து ஒரு 60 FPS அதுவுமே மீடியம் கிராஃபிக் செட்டிங்ஸ்ல விளையாடிக்கலாம். சரி, BGM எவ்வளவு இருக்குன்னு கேட்கறவங்களுக்கு ஸ்மூத்ல ஹை வரைக்கும் தான் சப்போர்ட் இருக்கு. அதனால நம்ம கேமரா பக்கம் போயிடலாம். பரவாயில்ல, ஒரே தடவை வந்துச்சு. பின்பக்கம் நமக்கு 3 கேமராஸ் இருக்கு. 50 மெகாபிக்சலுக்கான பிரைமரி கேமரா, 12 மெகாபிக்சலுக்கான அல்ட்ரா வைட், 5 மெகாபிக்சலுக்கான மேக்ரோ அண்ட் 12 மெகாபிக்சலுக்கான செல்ஃபி கேமரா இருக்கு. என்ன ஒரு டெலிஃபோட்டோ கொடுத்திருந்தா இன்னுமே நல்லா இருந்திருக்கும். சரி, மற்றபடி இதுல எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா அவங்க அது ஃபிளாக்ஷிப் இன்ஸ்பயர்டு கேமரான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நாங்க அவுட்டோர்ல எடுத்த கேமரா சாம்பிள்ஸ்லாம் வந்து பாருங்க. நல்ல லைட்டிங் கண்டிஷன்ல எடுக்கும் போது இமேஜ் குவாலிட்டியெல்லாம் வந்து பாருங்க, நல்லாவே இருக்கு. இன்ஃபேக்ட் சொல்ல போனா ஒரு ஷார்ப்னஸா இருக்கட்டும் அண்ட் உங்களுக்கு டைனமிக் ரேஞ்சுமே ஓரளவுக்கு வந்து நல்ல ப்ராசஸ் வந்து பண்ணிருக்கு. ஒருவேளை நீங்க அந்த ஈவினிங் டைம்ல அந்த சன்செட்லாம் வந்து எடுக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு ஸ்கின் டோன்லாம் கொஞ்சம் எல்லோயிஷ் டோனும் வந்து தெரியுது. பட் மற்றபடி ரியர் ஃபேசிங் கேமரா நல்ல ப்ராசஸிங் வந்து பண்ணிருக்கு. போர்ட்ரேட்டுமே ஓரளவுக்கு பரவாயில்ல. செல்ஃபியை பொறுத்த வரைக்கும் ரியர்ல இருக்கிற அளவுக்கு எதிர்பார்க்காதீங்க. இது கொஞ்சம் ஓகேவா தான் இருக்கும். எப்ப இந்த ஃபிளாக்ஷிப் கேமரா ஃபீச்சர்ஸ் சொன்னீங்களே அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இதுல இந்த AI ஃபீச்சர்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறதா சொல்றாங்க. அது என்னன்றதை ஒன்னொன்னா சொல்றேன். மை ஃபில்டர்ன்ற ஆப்ஷன் இருக்கு. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு போட்டோல இருக்கக்கூடிய அந்த கலர்ஸ் எல்லாம் நல்லா பிடிச்சிருக்கு, அது உங்க போட்டோல அப்ளை பண்ணணும்னா நீங்க அப்படி அழகா எடுத்து இப்படி வந்து வச்சுக்கலாம். அது இந்த அளவுக்கு வந்து வருது. மற்றபடி ஆப்ஜெக்ட் எரேசர் இதுல சூப்பரா இருக்கு. இன்ஸ்டன்ட் ஸ்லோமோ வந்து கொடுத்துருக்காங்க. போட்டோ மற்றும் வீடியோ கொலேஜ் இது நம்ம காலங்காலமா பார்த்துட்டு இருக்கோம், அது இருக்கு. ஒருவேளை நீங்க ஆன் டிவைஸ்ல எடிட் பண்றதுக்கான ஃபீச்சர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்டுடியோ ஆப்ஷனும் இருக்கு. அதுல ஆட்டோ ட்ரிம்கான ஆப்ஷனும் வந்து கொடுத்திருக்காங்க. ஆனா டர்னிங் பாயிண்ட் இதுல அவுட் ஆஃப் தி பாக்ஸ்ல One UI 7 தராங்க, Android 15 மேல. இன்னொரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? 6 OS அப்டேட், 6 வருஷத்துக்கான செக்யூரிட்டி அப்டேட்டும் தராங்க, which is a good one. அண்ட் இந்த One UI 7 பத்தி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இதை பத்தி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்க. குறிப்பா சொல்ல போனா இந்த DIY ஹோம் கஸ்டமைசேஷன் இதெல்லாம் அடுத்த லெவல்ல இருக்கு, அதை பத்தியும் போட்டிருக்கும். ஆனா என்னன்னா அவுட் ஆஃப் தி பாக்ஸ்ல ஒரு சில ப்ரீ இன்ஸ்டால் ஆப்ஸ் வருது, வேணாம்னா நம்ம தான் அதை அன்இன்ஸ்டால் பண்ணிக்கணும். அப்ப இந்த UIல ஏதாச்சும் AI இருக்கான்னு கேட்டீங்கன்னா எஸ் இருக்கு. உங்களுக்கு சர்க்கிள் டு சர்ச் இருக்கு, AI செலக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் வீடியோல இருந்து ஜிஃப் எடுக்கணும் சரி, இல்ல வால்பேப்பர் பின்னு நோட் பண்றது இந்த மாதிரி விஷயங்களும் இருக்கு. நவ் பார் இதுலயுமே இருக்கு. ஏன்னா நவ் பார் பர்சனலி எனக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது. நாக்ஸ் வால் செக்யூரிட்டி சிப் இருக்கு அண்ட் சாம்சங் வாலெட்டும் இருக்கு, டேப் அண்ட் பே NFC ஓட சப்போர்ட்டோட. பிளஸ் உங்களுக்கு 5000 mAh கான பேட்டரி இருக்கு. சப்போர்ட்க்கு சார்ஜிங்னு பாத்தீங்கன்னா 45 வாட்கான சார்ஜிங் சப்போர்ட் வருது. எஸ், போன வாட்டி இருந்ததை விட இது ஒரு அப்கிரேட்.
சாம்சங் யூசர்ஸ்க்கு கண்டிப்பா இது பிடிக்கும். போர்ட்ஸ் அண்ட் பட்டன்ஸ் பார்க்கும்போது வலது பக்கம் என்ன இருக்குன்னு பாத்தீங்க, மேல பார்க்கும்போது நமக்கு 2 ஹோல் இருக்கா, ஒன்னு ஸ்பீக்கர், இன்னொன்னு செகண்டரி நாய்ஸ் கேன்சலேஷன் மைக். இடது பக்கம் எதுவுமே கிடையாது, ஃபிளாட்டா பார்க்கிறதுக்கு நல்லா இருக்கு. கீழ் பக்கத்துல பாத்தீங்கன்னா சிம் ஸ்லாட்ஸ் கொடுத்திருக்காங்க, டியூல் நானோ சிம் போட்டுக்கலாம், ஒரு eSIM-கான சப்போர்ட்டுமே இருக்கு, பிரைமரி மைக்ரோஃபோன் இருக்கு, டைப் சி போர்ட் கொடுத்திருக்காங்க, 2.0 மட்டும் தான் போட்டு, அண்ட் இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஸ்பீக்கர் வந்து இருக்கு. ஆனா அந்த அலைன்மெண்ட் பாத்தீங்கன்னா சிம் ஸ்லாட்டா இருக்கட்டும் இல்ல டைப் சி போர்ட்டா இருக்கட்டும் கொஞ்சம் கீழே இருக்கிற மாதிரி இருக்கு. இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா? சோ ஃபைனலி இந்த மொபைலுடைய பிரைசிங் என்னன்னு கேட்கறவங்களுக்கு இது ஆஃப்லைன் செக்மெண்ட்டை டார்கெட் பண்ணும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு வரப்போகுதுன்னு. 42,000 ரூபாய்க்கு இந்த ஸ்மார்ட் போனை பிரைஸ் பண்ணிருக்காங்க. அந்த பிரைசிங்க்கு இப்போ இதுல இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸை பத்தி எல்லாம் நான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு வர்த்துன்னு தோணுதா, என்னன்னு தோணுது? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.